அதெல்லாம் வர முடியாது. நீங்க கிளம்புங்க. துளசி, அத்தை எதிர்த்து பேசாத, அமைதியா இரு. துளசி, அம்மா சொல்றத கேளு, பேசாத. நீ சும்மா இரு பார்த்திபா. அதான் அவங்க சொந்தக்காரங்க. காஞ்சிபுரம் காஞ்சனா கூடவே ஒட்டி பொறந்த மாதிரி சத்தியவதின்னு எல்லாரும் இருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம நம்மள கூப்பிடணும்? அவங்க எல்லாரும் இருந்தாலும் பொண்ணும் பொண்ணோட அப்பா அம்மாவும் இல்லாம எப்படி நிச்சயம் பண்றது? ஆமா சிவகாமி, விஸ்வாவுக்கும் துளசிக்கும் தான் இன்னைக்கு சாயங்காலம் நிச்சயதார்த்தம். அண்ணி, நீங்க சொல்றது உண்மைதானா? ஆமா சிவகாமி, இது ஒண்ணு கனவு கிடையாது, உண்மைதான். வேணும்னா உன்னை நீயே கிள்ளி பாத்துக்கோ. ரொம்ப சந்தோஷப்படாத சிவகாமி, நான் எடுத்த இந்த முடிவுனால துளசி மேல எனக்கு இருக்கிற கோபம் போயிடுச்சுன்னு நினைக்காத. அது எப்பவுமே மாறாது. என்ன பண்றது, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவன் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு மட்டும்தான் இந்த நிச்சயதார்த்தம். என் பையனோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். காரணம் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நடக்கிறதெல்லாம் நல்லபடியா நடந்தா எங்க எல்லாருக்குமே சந்தோஷம்தான். நான் தெரியாம சொல்லல, இது என் பையன் விஸ்வாவோட சந்தோஷத்துக்காக தான். அதனால நிச்சயதார்த்தத்துல எந்த குறையுமே இருக்கக்கூடாது. செலவுக்கு பணம் இருக்குல்ல, இல்ல ஏதாவது வேணுமா? அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி நீங்க அங்க வந்திருக்கணும். நாங்க கரெக்டான நேரத்துல அங்க இருப்போம். அண்ணி, அண்ணன் ஊர்ல இல்லாத நேரத்துல இந்த நிச்சயம் பண்ணணுமா? அண்ணனுக்கு இது தெரிஞ்சது நான் மனசு கஷ்டப்படும். அண்ணன் வந்துருட்டுமே அண்ணி. இங்க பாரு சிவகாமி, யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல கோவில்ல விஸ்வா துளசி கழுத்துல இந்த செயினை போட்டான். இத நேர்ல பார்த்து ஆள் ஆளுங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் நம்ம ஜோசியர்கிட்ட இது விஷயமா பேசினேன். அவர் தான் விஸ்வாவோட ஜாதகத்தையும் துளசியோடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு நல்ல நாள் நல்ல நேரமும் இருக்குன்னு சொல்லி அவர் தான் குறிச்சு கொடுத்தாரு. இங்க பாரு, உன் அண்ணனை பத்தின கவலை உனக்கு வேண்டாம், அவரை நான் பாத்துக்கிறேன். அவர் வந்தா சந்தோஷம்தான் படுவாரு. சரி சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க சரியா? அப்ப நான் கிளம்புறேன். சரிங்க அண்ணி. வரேன் சிவகாமி, வரேன்னு. சந்தோஷம் தானம்மா?